கீனீர் பள்ளத்திலிருந்து ஜீவனுள்ள தேவனின் வாசல் வரை, யோத்த ராஜாவின் பட்டயத்திலிருந்து கல்லறையின் அமைதியான உண்மை வரை, இது தேவனின் பாடல்கள். அவர் பார்த்து நினைத்து எழுதுகிறார். அவருடைய ஒளியும் சத்தியத்தில் நடங்க. தேவா, எனக்கு நியாயம் செய்யும். என்னை மோசத்திலிருந்து காப்பாற்று. நீர் என் பெலம். ஒளியையும் சத்தியத்தையும் அனுப்பும். அது என்னை உம்மிடம் கொண்டு போகட்டும். என் ஆத்துமா, நீ ஏன் கலங்குற? தேவனை நம்பியிரு. நான் இன்னும் துதிப்பேன். தேவா, நாங்கள் கேட்டோம். நீர் ஜாதிகளை தள்ளி உங்கள் ஜனங்களை நட்டி, அது உங்க கை. நீர் என் ராஜா. நாமத்தால் நாங்கள் ஜெயிக்கிறோம். நாங்கள் துதிப்போம். ஆனால் இப்போ நீர் எங்களை தள்ளிவிட்டிருக்கிறீர். நாங்கள் தோல்வி அடைந்தோம். எல்லாரும் நம்மை சிரிக்கிறார்கள். வெட்கம் எங்களை மூடுது. இது எல்லாம் நடந்தது, ஆனால் நாங்கள் மறக்கல. எங்க இதயம் மாறல, ஆனால் இருள் இருக்கு. நாங்கள் மறந்திருந்தால் நீர் தெரியாமல் இருப்பீரா? நீர் எல்லாம் தெரிந்தவர். எழுந்திரும் பிரபு, எங்களை விட்டுவிடாதே. நாங்கள் மண்ணில் விழுந்தோம். எழுந்து காப்பாற்று. என் இதயம் ராஜாக்காக பேசுது. நீர் மிகவும் அழகு. வார்த்தையில் கிருபை இருக்கு. பலமான ராஜா, பட்டயம் எடுத்துக்கோ. சத்தியத்திற்காக நடப்போம். சிங்காசனம் என்றும். நீர் நீதியை நேசிக்கிறீர். அதனால் நீர் அபிஷேகம் பெற்றார். கேளு, பின்னாடியை விட்டுவிடு. ராஜா உன்னை விரும்புகிறார். அவர் உன் ஆண்டவர். அவள் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டாள். அவள் ராஜாவிடம் வருகிறாள். அவள் பெயர் நினைவாக இருக்கும். எல்லாரும் கேளுங்க. கஷ்டத்தில் பயம் எதற்கு? செல்வத்தை நம்புகிறவர்கள் யாரையும் மீட்க முடியாது. உயிரின் விலை பெரிது. எல்லாரும் போகிறார்கள். மனுஷன் நிலை நிற்க மாட்டான். ஆனால் தேவன் என்னை மீட்பார். செல்வந்தனை பார்த்து பயப்படாதே. அவன் ஒன்றும் கொண்டு போக மாட்டான். வீடு ரொம்ப அழகு. என் இதயம் உமக்காக ஆசைப்படுது. குருவி கூட வீடு கிடைக்குது. பாக்கியவான்கள் உம்மிடம் இருப்பவர்கள். பாக்கியம். பலம் உம்மிலிருந்தால் கண்ணீர் பள்ளம் நீராகுது. அவர்கள் பலம் பெறுகிறார்கள். சந்நிதியில் ஒரு நாள் 1000 நாள் விட சிறந்தது. நீர் சூரியனும் கேடயமும். தேவா, நீர் தேசத்தை திருப்பினீர். பாவங்களை மன்னித்தீர். கோபம் குறைத்தீர். எங்களை திருப்பும். எங்களை உயிர்ப்பியும். நாங்கள் சந்தோஷப்படட்டும். நீர் சமாதானம் பேசுவீர். கிருபையும் சத்தியமும் சேர்ந்தது. நீதியும் சமாதானமும் சேர்ந்தது. சீயோன் தேவனின் நகரம். மகிமையான வார்த்தைகள். தேவன் பெயர்களை எழுதுகிறார். இவன் இங்கே பிறந்தான். சந்தோஷம் எல்லாம் அவரில். நீங்க கேட்டீங்க. ராஜாவை பார்த்தீங்க. அவன் சந்நிதியில் நின்றீங்க. தேவன் கேட்கிறார், ஆட்சி செய்கிறார், திருப்புகிறார். சங்கீதம் 43, 44, 45, 49, 84, 85, 87 வாசியுங்கள். நீங்களே அனுபவியுங்கள். நாளை பற்றிய கவலை வேண்டாம். இன்றே போதும் அந்த கிருபை. ஒவ்வொரு நாளும் போதுமே. அவர் கிருபை போதுமே.